அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நாச்சா கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் மதியானம் லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சோறு இப்போ தான் வடித்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பீட்ரூட் இஞ்சி பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பரான ரொம்ப நாள் சென்று ஒரு காய்கறி ஆனால் வச்சுருக்கேங்க. காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், எல்லா காயும், முள்ளங்கி எல்லா காயும் போட்டு தேங்காய் போட்டு சூப்பரான காய்கறி ஆனால் வச்சுருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தயிருங்க. இவ்வளோ தான் மத்தியானம் எங்கள் வீட்டில் லன்ச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இது எங்களுக்கு போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.